மார்க் சீதா இல்ல. இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் லோடிங் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து உங்க ஆதரவு வந்து கண்டினியூஸா வந்து தாங்க. சக்தி மட்டுக்கும் மொட்டை மாடிக்கு கேஷுவலா வராங்க. அப்பன்னு பார்த்து ராஜாவோட கேங் எல்லாம் சக்தி இருக்கிறனால தாண்டா மார்க்குக்கு வந்து இவ்வளோ உற்சாகத்தோட திமிரா நம்ம கிட்ட வந்து பழி மேல பழி போட்டு நம்மள வந்து உள்ள தள்ளணும்னு பார்த்துட்டு இருக்காங்கன்னு ராஜா கேங் வந்து அம்மாண்டமா வந்து பழி போடலான்னு இருக்காங்க. ஆனா அவன் சின்ன பையனை எதுக்குன்னு தேவையில்லாம நான் வம்பிழுத்துட்டு இருக்கேங்கிற மாதிரி ரவி வந்து கேட்குறாங்க. டேய் சும்மான்னு இருக்க மாட்டியா? சக்தி மேலே மட்டும் என்னடா உனக்கு அவ்வளோ கரிசனையாக இருக்க? அண்ணே அவன் ஒரு சின்ன பையன் என்ன? நம்ம வயசு என்ன? அந்த பையன் வயசு என்னண்ணே? ஏன்னா இப்படி போட்டு பாடாப்படுத்துறீங்கிற மாதிரி தானே கேட்குறேன். இது என்ன? சரிடா நீ கொஞ்சம் அமைதியாரு. அந்த பையன்கிட்ட நான் எது வந்தால் நான் பேசிக்கிறேன்னு உமா சொன்னனால அவங்க வந்து பேச முடியாமல் அமைதியாயிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம ரவி, டேய் நீ யாரா இருக்கா உனக்குன்னு? எனக்கு எங்கள் மார்க் தாத்தா இருக்காங்க. நான் ஒன்றும் தனியாள் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, மார்க் இல்லாதப்ப நீ எங்கே இருந்த? இந்த வீட்டுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம்? உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை? ஒரு மனுஷன் வந்து வயசான காலத்தில் வந்து சாப்பாடு போடுறேன்னு கூட்டிகிட்டு வந்தா நீ வந்து அவங்க முடிக்கு மேலே ஏறி நின்று சவாரி பண்ணா இதெல்லாம் என்ன சொல்கிறேனே தெரில. நீ இந்த வீட்டுக்காக என்னடா பண்ண? முன்னாடி ஹோட்டலில் வந்து சம்பாரிச்சுப்ப நல்லபடியாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தால் எல்லாம் ஓகே. ஆனால் இப்போ இந்த வீட்டில் நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க? தண்டமாக தானே உட்காந்துக்கிட்டு இருக்க. உன்னால் மார்க்குக்கு கொஞ்சமாவது பிரச்சனையாக இருக்கா இல்லையா? எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் 1000 பிரச்சனை இருக்கும். ஆனால் நீ யாரா 3ஆவது மனுஷங்கிற மாதிரி கண்ணாப்பினான்னு திட்டுறாங்க. சக்தி எதுவுமே சொல்லாமல் அவங்க சொன்னது விதம் என்ன தப்பாக இருக்கலாம். ஆனால் சொன்ன விஷயம் எல்லாமே கரெக்டு தானே. அவரே வயசானவர். அவர் மேலே வந்து நம்ம முதுகு மேலே ஏறி சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப பாவம் தானே. அவங்களே கஷ்ட நஷ்டத்தில் இருக்காங்க. குழந்தைங்கள சமாளிக்க முடியாமல் பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குது. நான் வேற இப்போ சும்மையாக இருக்க விரும்பலை. மார்க் தாத்தா அவங்க மேலே அன்பு பாசம் எல்லாம் இருக்கிறனால தான் நான் வந்து இருந்த இடத்துக்கே நான் போகிறேன். திருப்பி வந்து அந்த டீ கடையில் வேலை பார்க்குறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி, ஐயோ டீ கடை தான் மூடிட்டாங்களே, இருக்கிறவனுக்கு ஒரு வீடு இல்லாதவனுக்கு ஊரே வீடுந்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு பைய எடுத்துகிட்டு சோகமா, அம்மா இப்போ நான் உன்னை நினச்சி ஃபீல் பண்ணக்கூட என்கிட்ட உன் ஃபோட்டோ இல்லை, என்னை மன்னிச்சிருமா. நீ இருந்து பார்த்துருந்தா எப்படி பாதுகாப்பாக என்னை வச்சு பார்த்துருப்பியா? அதே மாதிரி தான் மார்க் தாத்தா இருந்தாப்புல. இருந்தாலும் எனக்கு தான் இங்கே இருக்க கொடுப்பனம் இல்லை. அவர்கிட்ட கூட சொல்லாமல் நான் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக மார்க்கிட்ட வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே பெட்டி படிக்கலாம் எடுத்துகிட்டு அப்படியே சோகமாக வந்து வெளில வராங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருது. எங்கே போனால் ஏது போனான்னு தெரில. ஏன் பையோடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க நம்ம சக்தி. என்ன கேட்டுட்டு போகிறான்? நம்மள்ட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்ல. யாரோ மனசை வந்து கலைச்சிருப்பாங்க. ராஜா கேங்காக தான் இருக்குன்னு சொல்லிட்டு ராஜா முன்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம மார்க். என்னடா சொல்லி வச்சிங்க என் பேரன்ட்ட? என்னது பேரனா? உங்களுக்கு பேரனா? அது நம்ம பசங்க சேர்ந்தது தான். அவன் யார் முதல்ல? டேய் நீ ஏன் வந்து எனக்கு பையனே இல்லைங்கிறப்ப அப்புறம் எப்படி வந்து எங்கள் பசங்களாம் அவனுக்கு பேரனா இருப்பாங்கிற மாதிரி மார்க்கிட்ட வந்து வம்பிழுக்கிறாங்க. டேய் சக்தி வந்து பாதியிலே வந்தவன் பாதியிலே ஓடி போயிட்டானாண்டாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க பாண்டி ராஜா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. அப்போனா உங்கள் வேலை தானடா இது? சின்ன பையனோட பாவம் சும்மா விடுமாடாங்கிற மாதிரி அச்சா பச்சான்னு கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம மார்க். எங்கே போயிருப்பாப்புல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல குழந்தைகள் காப்பகத்துக்கு போகும்போது சக்தியை வந்து பார்த்துட்டாங்க. நல்ல வேலை இவனை பார்ப்போமோ இல்லையோ, ராஜா பேச்சை கேட்டுட்டு இவன் எங்கேயாவது மாட்டியிருப்பானோ என்ன ஏதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தேன். சக்தியை பார்க்கணும். உங்கள் பேரன் தானே சார் பார்க்கணும், ஏன் இது மாதிரிலாம் விட்டீங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சத்தம் போடுறாங்க மார்க்கை. இல்லை சார் நானே வந்து ஒரு இடத்துல இருந்து அவனை வந்து ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றி எங்கள் வீட்டில் வச்சு பத்திரமா பார்த்துட்டு இருந்தேன். அவன் யாருன்னு தெரியுமா? உங்களுக்கு தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்தில் வந்து சின்ன வயசில் ஒரு அனாதை ஆசிரமத்துலேருந்து வந்தாங்க. ரவி கூட எல்லா டீட்டெயிலும் எடுத்தாங்களே அந்த ஆசிரமத்து தான் வந்திருக்காங்க. இவன் ரவியோட பையன், அதாவது பிரியாவுக்கு பிறந்த பையன், உங்கள் பேரங்கிற மாதிரி உண்மையை போட்டு உடைச்சிட்றாங்க அந்த இடத்துல. சக்தி வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சு எல்லாரு கூடயும் மிங்கிலாகி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சக்தி என்னோட பேரனா? பிரியாவுக்கு என்ன ஆச்சு? பிரியா நல்லபடியாக தானே வந்து இந்த பையனை வந்து பார்த்துட்டு இருப்பான்னு நினச்சி தானே நம்ம இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணவே இல்லை. பிரியாவுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி யதார்த்தமாக கேட்குறாங்க மார்க். சார் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. பிரியா வந்து போயிட்டாங்க. என்னது போயிட்டாங்களா? ஆமாம் சார். இந்த பையனை அப்படியே வந்து கை விட்டுட்டாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில. இந்த விஷயம் வந்து ரவிக்கு தெரியுங்கிற மாதிரி உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. ஓ அதனால தான் வந்து சமீபத்தில் வந்து ரவி வந்து சக்தி மேலே அதிகமாக வந்து பாசத்தை வந்து காட்டியிருந்தானோ? ஆமாம் உமா இருக்கும்போது அவனால் என்ன பண்ண முடியுமோ அதான் பண்ணியிருக்கான். எனக்கே கொஞ்சம் பாவமாக தான் இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுவலுன்னு அழுகுறாங்க நம்ம மார்க். நான் உன்னை நல்லா தானமாக வந்து வீட்டில் வந்து மறுமலாக ஆக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் உன் சைடு கொஞ்சம் தப்பு இருக்கனால தான் எனக்கு எந்த பக்கம் நிற்கணும்னு தெரியாமல் கடைசியில் வந்து உமா பக்கம் நின்னேன். ஆனால் அதுக்குன்னு நீ செஞ்செல்லாம் தப்பு தான். இருப்பினும் ஒன்று நான் மறுமலாதாமா ஏற்றுக்கிட்டேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சக்தியை வந்து இங்கேருந்து வீட்டுக்கு போட்டிட்டு போகலாமா? இல்லை திருப்பி நம்ம கூட வருவானா? சக்தியை வந்து இத்தனை நாள் வந்து நம்ம பார்த்துக்கிட்ட கடமை இருந்துச்சு. இப்போ இவன் தான் என்னோட பேரன்னு தெரிஞ்சிச்சு. பேரனுங்கிறனால மட்டும் வந்து சக்தியை கூட்டிகிட்டு போக மாட்டேன். சக்தி வந்து ஒரு நல்ல பையன். அவனை வந்து இத்தனை நாளாக வந்து பொறுப்பாக தான் நான் கடைசி வரைக்கும் வளர்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அவன் தான் சொல்லிக்காமல் விழிக்காமல் போயிட்டான். ராஜா தான் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்தை வச்சு தான் நம்ம அடுத்தது போனோம். சக்திக்கு வந்து யார் மூலியமாக அசிங்கத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தாங்களோ அவங்க முன்னாடி இவன் என் சொந்த பேரன்டா, எனக்கு வழக்க வந்து முழு உரிமை இருக்குன்னு நான் காட்டலான் இருக்கேங்கிற மாதிரி
மார்க் வந்து அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ராஜா கேங்குக்கு இன்னொரு வாட்டி ஆப்பு வைக்கிறது கேரண்டி. உமா இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டோன்னே ரவியை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி விடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.